ஓம் சக்தி ஆதிவராசக்தி தாயே தரம் ஓம் நமசிவாய் அப்பன் பாதமே தரும் ஓம் அர்த்தநாரி ஈசனே தரும் ஓம் நமசிவாய் ஓம் சக்தி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி இது இப்போ வந்து நான் சொல்கிறேன் சாமி, கால பைரவரோட வாகனம் நாயும் பாங்க அடையாளத்துக்காக. ஆனால் இப்போ வந்து அந்த நாய்கள் வந்து எவ்வளோ ஒரு ஐந்தறி ஜீவனை வந்து கஷ்டப்படுத்துறாங்க தெரியுங்களா சாமி? ஆறறிவு ஒரு ஜீவன்னா அறிவுள்ள மனிதன் ஐந்தறி ஜீவனை வந்து போட்டி போட்டு அதை கஷ்டப்படுத்துறான். அதோட பாவம் அது அன்றாட ஒரு உணவுக்காக அது அங்கங்கேயும் வீதி வீதியா மனிதர்கள் நோக்கி நோக்கி வந்து அது பசிக்காக எவ்வளோ வந்து கஷ்டப்படுதுன்னு தெரியாம சில குணம் படைச்ச அரக்கிகளும் அரக்கனுங்களும் அது வந்து அது மேலே அடிக்கிறது, சுடுதண்ணி ஊத்துறது, பச்சை தண்ணி ஊத்துறது, தடியால் அடிக்கிறது, அதுக்காக கழுத்துல கட்டி விட்டு தொங்க விடுறது, இது எல்லாம் பயங்கரமான கொடுமை செய்கிறாங்க சாமி. இது கலியுகங்கிறது இதுதான் சாமி, கலியுகம். இவனுங்க அந்த அதோட பைரவ நாயோட அதுலேருந்து பார்ப்பேன் சாமி. ஏன்னா அதுக்கெல்லாம் எனக்கு ரொம்ப வந்து அது ஒரு இறைவன் படைச்ச உயிர்னு மட்டும் யாரும் நினைக்கிறதே இல்லை சாமி. அந்த உயிர்கள் எவ்வளோ கஷ்டப்படுது, ஒரு உணவுக்காக அந்த வயிற்று வந்து உயிர் வாடுறதுக்காக அந்த உணவுக்காக எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு என்ன இந்த ஆறறிவு மனிதன் சொல்லி இருக்கிறாங்க சாமி. ஐந்தறிவு மனிதனோட மோசமாக இருக்கிற நிலையில் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கணும் ரொம்ப கஷ்டப்படுத்துறது, அடிக்கிறது, துன்புறுத்துறது, இதெல்லாம் பார்க்கும்போது மனசு வேதனைப்படும் சாமி. ஏன்னா ஒரு உயிரை துடிக்க துடிக்க கொள்றதெல்லாம் எவ்வளோ பெரிய மகா பாவம். இறைவன் படைத்த உயிரை எவ்வளோ வந்து கஷ்டத்தை ஆளாக்கிறாங்க. ஆனால் அந்த அவங்களோட நாயை நம்ம பார்க்கும்போது சாமி, எனக்கு அது கண்ணில் நான் பார்க்கும்போது சாப்பிடும்போது போன பிறப்பில் அது மனிதனாக இருக்கும்போது ஆறறிவாக இருக்கும்போது ஒரு அறிவை இழந்ததுனால அதையும் வந்து பல உயிரினங்களை எல்லாத்தையும் அதுவும் கஷ்டப்படுத்திடுறது. கஷ்டப்படுத்தினால தான் இந்த பிறப்பில் அது நாயாக வந்துருச்சு. ஏன்னா அப்போ வந்து அந்த அந்த இது வந்து ஆறறிவாக இருந்திருந்தா என்ன கஷ்டப்படுத்தியிருக்காது. ஆனால் ஒரு அறிவு இழந்ததுனால தான் நாயாக வந்து இந்த பூமியில் வந்து இந்த உலகத்தில் பூமியில் வந்து பிறந்து ஒரு வேளை உணவுக்காக எவ்வளோ கஷ்டப்படுது. அது அந்த இடத்துலேருந்து நாம் சிந்திக்கணும். ஏன்னா அது ஒரு எவ்வளோ ஒரு ஒரு வீதியிலேயே சாமி நம்ம ஒரு நாய்க்கு நம்ம ஒரு பிஸ்கட் போட்டு பாருங்க, அது நம்ம ஏரியாக்குள்ளேயே நம்ம ஏரியா ஊர் அந்த இது ஏரியாவை வந்து பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா அடுத்தவங்களும் யாரும் மலான்னு உள்ள நுழைய கூடாது. ஏன்னா அவ்வளோ ஒரு நன்றி உள்ள அது இது இதே வந்து இதை வந்து எத்தனை பேர் அது பயன்படுத்திக்கிறாங்க. காவல்துறையிலையும் மோப்ப சக்தி வச்சு அது எத்தனை இது வந்து உயிர்களை காப்பாற்றுது, பாம்பு எடுக்குது, எத்தனையோ விஷயங்களை கண்டுபிடிச்சி கொடுக்குது. ஆனால் அதுக்கு அவ்வளோ ஒரு ஆற்ற சக்தி இருக்குது. ஆனால் அந்த மனிதனுக்கு 6 அறிவு கொடுத்து என்ன 5 அறிவும் இழந்துடுறான். ஒரு அறிவு இழக்கிறது, 2 அறிவு சேர்த்து அதை கூட தரங்கட்டம் மோசமாக போய் அது துன்புறுத்துறது, கஷ்டப்படுத்துறது, இதெல்லாம் மிக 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 பாவச் செயல். அந்த நிலையிலிருந்து நம்ம சிந்திக்கணும். ஒரு பெண்ணாகப்பட்ட ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்கு எவ்வளோ துன்பப்படுறாங்க, மறுபிரிவு எடுக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தையை வளர்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த நாய்ங்கிறது சாமி என்ன 10, 7, 8 குட்டி போட்டு அதோட உணவுக்காக அதோட பால் கொடுக்கணும். அது பாருங்க, 10, 7 குட்டி போட்டோம்னா அத்தனை குட்டிகள் அது பால் குடிக்கும். குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா அந்த தாய் மெலிஞ்சி போய் எலும்பாயிரும். ஏன்னா அதோட அந்த இதில் வந்து பாருங்க, அந்த நாய் அதை பாருங்க, அந்த தாயை அது எவ்வளோ தன் குட்டிக்காக எவ்வளோ கஷ்டப்படுது. பால் கொடுத்து அது வளர்த்து ஆளாக்கி அதோட வேட்டைக்கு போகிற மாதிரி உணவு தேடுற மாதிரி வந்து அது வந்து நவுந்துக்கும். அதுவும் வந்து உணவை தேட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது பாட்டு அது வாழ்ந்துக்கும். ஆனால் அந்த உணவு எடுக்கிறது, தீனி எடுக்கிறது வரைக்கும் எல்லாம் கற்றுக் கொடுக்கும். அது கற்றுக் கொடுத்துட்டு அது நவுந்துக்கும். ஆனால் மனிதனாக இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, ஒரு குழந்தைய எடுத்துட்டாவே என்ன அது வளர்த்தி படிக்க வச்சு இதை கல்யாணம் பண்ணி பார்த்து பேரன் குட்டி இத்தனை இதுலேயே தான் இவங்க சுயநலத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து ஐந்தறி ஜீவன் தான். அதனோட கடமைகள் கரெக்டாக செய்யுது. 6 அறிவு உள்ள மனிதனும் செய்யறது இல்லை, அரக்கனாக இருக்கிறான், அது துன்புறுத்துறது. அந்த நிலையில இருந்து நம்ம சிந்தித்து பார்க்கணும். அந்த நிலையில் எவ்வளோ கஷ்டப்படுது, அந்த ஒரு வேளை உணவுக்காக எவ்வளோ கஷ்டப்படுது. இது எல்லாம் நம்ம அந்த சிந்திக்க மறந்துடுறோம். சிந்திக்க மறந்ததுனால பாவத்தை செய்யும் போது என்ன ஆகுனா இந்த உலகத்துக்கே பல இன்னலுக்கு ஆளாயிடுறாங்க.
பாவத்தை சேர்த்திக்கிறாங்க. ஆறறிவு ஒரு 5 அறிவு ஜீவனா இல்லைன்னா கூட ஒரு மனிதனாக கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. நீங்களும் வந்து பாவத்தை சேர்த்திக்க கூடாது. இது வந்து இறைவன் வந்து படைத்த உயிரா நினைங்க. என்ன உன் உயிர் வேறு, தன்னுக்கு வந்தா வந்து என் உயிர் தான் பெருசு, அதனோட உயிர் துச்சமா மதிக்காதீங்க. இது நீங்க மதிக்கிற வரைக்கும் உங்களுக்கு பாவ கணக்கில் அங்கே ஏறிட்டு தான் இருக்கும். தப்ப முடியாது. இந்த உலகத்துல நீ தப்ப முடியாது. தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அது எப்படி தண்டனை அனுபவிக்குது நாமளும் அனுபவிச்சாகணும். அந்த உயிரை அதை பாருங்க. ஏன்னா அந்த நாய் வந்து போன பிறப்புல எடுத்த பாவத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுது நம்ம கண்ணு முன்னாலேயே பார்க்குறோம். எதுக்காக ஒரு வேளை உணவுக்காக எத்தனை சண்டை கட்டிக்குது. ஆளுக்காளுக்கு அடிச்சுக்கிறாங்கல்ல, நாய் வந்து வீதியில் ஆளுக்காள் சண்டை கட்டிக்குது. எதுக்காக? உணவுக்காக. இதே நாளை ஒரு நாள் மாறும். என்ன மாறும்? இந்த உலகத்தில் பஞ்ச பசி இதெல்லாம் வரும்போது மனிதன் அதே மாதிரி உணவுக்காக அடிச்சுட்டு ஆடுவாங்க, கடிச்சிக்குவாங்க, வெட்டிக்குவாங்க, குத்திக்குவாங்க. இது எல்லாமே மனிதனுக்கு நடக்கும். ஒரு நாளைக்கு ஒரு நாள் நடக்காம போகாது. பசின்னு வந்தா என்னன்னு தெரியும். ஒரு நாள் 2 நாள் பசியே தாங்க முடியாதுங்க. திருடலாம், பொய் சொல்லலாம், இத்தனை எண்ணங்கள் ஓடுது. அது வந்து திருடல், அது வந்து கேட்கல, அதுக்கு பேச தெரியாது. பேச தெரிஞ்சு அது கேட்டிருக்கும். ஆனா மனிதனுக்கு பேச தெரியும். தெரிஞ்சு அது எவ்வளோ ஒரு சுயநலமா அது வந்து கஷ்டப்படுத்துறான்னு பார்த்தீங்களா சாமி? இதெல்லாம் அவனோட பாவங்களை ஏற்றிக்கிது. அடுத்த பிறப்பு அதான் வருவான். ஒரு பெண்ணாகப்பட்டாலும் அந்த ஒரு பாவத்துக்கு எது செய்கிறாங்க அதுக்கு உண்டான தண்டனை. இது சாமி இதில் எத்தனையோ சூட்சமுகள் அதுக்குள்ளே இருக்குது சாமி. அதை நான் சொல்லக்கூடாது. தெய்வ ரகசியங்கள் நான் சொல்லக்கூடாது. ஏன்னா சொல்லினோம்னா நீங்கள் வந்து புண்ணியத்துக்கே வந்து இதெல்லாம் இறைவனோட கணக்கு. இறைவன் வந்து எத்தனையோ சூட்சமும் ஒவ்வொரு இடத்துலையும் வச்சிருக்கிறாங்க. அந்த சூட்சமும் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா பாவ கணக்கு தப்பிக்கலாம். தெரியலன்னா பல பாவத்துக்கு சேர்க்கணும். எந்த ஒரு உயிர்களும் வந்து மதிக்க கற்றுக்குங்க. என்ன அதை வந்து அடித்து கொள்றது, துன்புறுத்தி அதை ரசித்து இது பண்ணுறது, இது எல்லாம் கொடூரமான அரக்கனோட மோசமான ஒரு குணம் படைச்சது. இந்த உலகத்தில் இறைவன் கொடுத்தது எல்லா உயிர்களுக்கும் எல்லாத்துக்கும் வந்து உணவு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா உனக்கு வேறு அவனுக்கு வேறு இதெல்லாம் இல்லை. தன் உழைப்பால், சொந்த உழைப்பால் ஒரு 4 பேர்த்துக்கு அந்த கருணை காட்டுங்க. அது மாதிரி ஒரு ஜீவராசிக்கு ₹1 ஒரு ₹5 ₹2 ஒரு நாள் ஒரு படி சோறு வைங்க. அதுவும் ஒரு பசிக்கு நம்ம மாதிரி தான். நம்மளுக்கு அடுத்தது அந்த நிலைமை வரும். எப்போ வரும்னா அந்த நிலைமை, நீங்கள் ஒரு தன் குழந்தை என் பையன் கடைசி வரைக்கும் சாப்பாடு போடுவான். இதெல்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டே அவனுக்கு வளர்த்துறீங்க, சொத்து சேர்க்குறீங்க. இது எல்லாம் உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிறது பாவ செயல். இது வந்து நாளைக்கு அவன் உன்னை விட்டு போயிடுவான். கண்டிப்பாக போகும்போது அவங்ககிட்ட ஒரு வேளை சோறு போடுவான்னு அந்த 5 அறிவு ஜீவனை நீங்கள் கொடுமைப்படுத்துனீங்கல்ல, அந்த நிலைக்கு கூட நீங்கள் மோசமாயிருவீங்க. ஒரு வேளை சோத்துக்காக மனிதன் ஏங்கி நீங்கள் நிற்கணும், பையன்கிட்ட ஏங்கி நிற்கணும். இது எல்லாம் வந்து எதனால் அது வந்து நிற்குதுன்னா, வயசான காலத்தில் நீங்கள் செய்த பாவம். அது வந்து இந்த பிறப்புலேயே அனுபவிப்பீங்க. நம்ம மகன் ஒரு வேளை சோறு போட மாட்டானா, என் பிள்ளை ஒரு வேளை சோறு போட மாட்டாங்க, எங்கள் சொந்தக்காரர் உனக்கு போட மாட்டாங்களா, இதெல்லாம் எதனால் உங்கள் மனம் அது ஏங்குதுன்னா, நீங்கள் செய்த பாவம். நீங்கள் செய்த பாவத்தால் இந்த உலகத்தில் தண்டனை அனுபவிக்கணும். ஆனால் இந்த உலகத்தில் மட்டும் அனுபவிக்கிறது இல்லாமல் யம உலகத்துலையும் இங்கே அனுபவிக்கணும். அது எப்படி இருக்கிற வரைக்கும் சுகமாக வாழ்ந்துட்டு போகலாம். யார் எப்படி போனாலும் என்ன, நம்ம வாழ்ந்தா நம்ம நல்லா இருந்தால் போதும். எந்த உயிர் எப்படி போனாலும் என்ன, அந்த உயிரினங்களை வந்து மதிக்க கற்றுக்குங்க. கொஞ்சமாக ஒரு மனிதனாக வாங்க. இது வந்து 6 அறிவா இழந்து நிற்காதீங்க. இன்னும் இறைவன் 6 அறிவு கொடுத்து ஒரு அறிவு இழந்ததுனால தான் என்ன, அந்த நாய் வந்து போன பிறப்பில் ஒரு 6 அறிவு இருந்து ஒரு அறிவு இழந்ததுனால தான் இந்த பிறப்பில் நாயாக எடுத்திருக்குது. ஏன்னா அதுவும் அந்த பிறப்பில் வந்து அந்த நாய்க்கு இது எல்லாத்துக்கும் ஒரு தர்மம் செஞ்சுருந்தா இந்த பிறப்பு அது எடுத்திருக்காது. இதெல்லாம் இறைவன் நம்ம கண்ணு முன்னாலே காட்டுறாரு. இது காட்டி நம்ம திருந்தலின்னா என்ன, அதை விட மோசமான பிறப்புன்னு நினச்சிக்கணும் நம்ம. ஏன்னா அந்த பிறப்புக்கு போகாங்க. கொஞ்சமாவது ஒரு புண்ணியத்தை செய்யுங்க, தர்மம் செய்யுங்க. ஏன்னா அதுக்கும் யார் இருக்கிறாங்க? நம்மளை மனிதனை நோக்கி இதெல்லாம் வந்து இறைவனை மனிதனை நோக்கி தான் வச்சிருக்கிறாங்க. அவங்க அந்த ஜீவராசிக்கு போட்டு புண்ணியத்தை தேடிக்கிட்டோம். போன பிறப்பில் அதுதான் செஞ்சு இந்த பிறப்பில் வந்துருச்சு. மனிதனை 6 அறிவை நான் கொடுத்துருக்குறேன். இதுக்காக இவனுக்கு போட்டு புண்ணியத்துக்கு சேர்த்துன்னு தான் அதையும் வந்து படைச்சிருக்கிறாங்க. அந்த தண்டனையும் அனுபவிச்சுட்டு இருக்குது. இது எல்லாம் சாமி எதுக்காக உங்களை திட்டவோ இல்லை. யாரும் காயப்படுத்தாது, எந்த உயிரிலும் காயப்படுத்தாதீங்க. ஏன்னா ஒருத்தர் உணவு அதுக்கு போடுறவங்க போட்டால் கூட என்ன பண்ணிக்கிறாங்கன்னா திட்டுறது. நாய்க்கெல்லாம் போட்டு போட்டு வைக்கிறாங்க, அங்கங்கே பேண்டு போயிடுதுன்னு. இதெல்லாம் நாய்க்கு நம்மளால பாத்ரூமாக கட்டி வச்சிருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு அந்த கூச்சம் உடல் பட்டு இருக்குன்னா நம்ம பாத்ரூமுக்கு போகிறோம். அது எங்கே போகும்? இருக்கிற இடத்துக்கு சாப்பிட்டு அது பாட்டு போகும். அதையும் வந்து திட்டுறது.
இதெல்லாம் நீங்கள் பாவ கணக்கு சேர்த்திட்டு இருக்கு உங்களுக்கு தெரியாது. உங்களோட பாவம் எங்கே சேருதுன்னா, நீங்கள் ஒரு ஜீவராசி திட்டுறது, ஒரு அடிக்கிறது, இது எல்லாமே உங்களோட பாவ கணக்கு அங்கே ஏறிட்டு தான் இருக்கு. ஆனால் அடுத்த பிறப்புக்கு நீங்கள் இதை வருவீங்க, வராமலாம் போக முடியாது. பாவ கணக்குலேருந்து தப்ப முடியாது. யாரிடம் வேணால் தப்பலாம், எங்கே எது வேணால் தப்பலாம். ஆனால் இறைவனிலிருந்து தப்ப முடியாது. இறைவன் கொடுத்த உயிர். ஏன்னா அந்த உயிரிங்களை எல்லா உயிர்களும் மதிக்க தெரிஞ்சா இறைவன் நம்மள எடுப்பார். இல்லைன்னா பாவத்துக்கு நீங்கள் ஆளாகி, பல இன்னலுக்கு ஆளாகி, துன்ப நொந்து நூலாகி, மரண பயத்துக்கு மரணம்னு ஒன்று வரும்போது அந்த மரணம் வந்துருச்சேன்னு ஒரு பயத்துக்கு இது எல்லாம் நாம்பளே வந்து இந்த பூமியில கஷ்டப்படணும் சாமி. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் பாவத்தை செய்யாதுங்க, புண்ணிய சேர்த்துங்க. சேர்த்த சேர்த்த உங்களோட தலைமுறை பின்னால் நல்லா இருக்கும். உங்களை நம்பி இருக்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் அவங்களும் நல்லா இருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் தர்மத்தை செய்யுங்க சாமி. இதெல்லாம் உங்களுக்காக தான் சாமி சொல்கிறேன். நீங்களாம் நல்ல எல்லா உயிர்களும் மதிக்க கற்றுக்கிறதுக்காக சாமி சொல்கிறது. சரி சாமி, அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நல்ல நல்ல இதெல்லாம் உங்களுக்கு போகிறேன் சாமி. இதெல்லாம் உங்களை நல்வழிப்படுத்துறதுக்காக சொல்கிறேன் சாமி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய சரணம். ஓம் நம சிவாய சரணம்.